வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம சில இந்தியன் மைக்கேல் ஜாக்சன்களை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல தெரியற தாத்தாவுக்கு ரொம்ப நாளா மலச்சிக்கல் போல, அதனாலதான் ஏதோ யோகா சொல்லிட்டு இருக்காருன்னு பார்த்தா கான்ஸ்டிபேஷன் இருந்தா உங்க மூளை வயித்தை நினைச்சு பரிதவிக்கும். யூஸ் பண்ணுங்க டல்கோஃப்ளெக்ஸ். வாய்ப்பு முத்தி போய் இந்த மாதிரி பண்ற சில பேரை நம்ம பார்த்துருப்போம். ஆனா அண்ணே அவங்களையும் மிஞ்சிட்டாரு. தென்பாண்டிச்சி மயிலே. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வாரம் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.